ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பேர்ட்ஸ் லவர் என்ஜி. இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே சண்டேனாலே ஒரு ஃபண்டே தான். ஏதாச்சும் ஒரு ஜாலியாக விஷயம் உங்கள் கூட பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. எப்படி ஜாலியாக ஆக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிம்பிளான ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் கேட்பேன். ப்ரோ, ஸ்கூலில் தான் படிக்கணும், காலேஜில் படிக்கணும், நீங்களும் கொஸ்டின் கேட்பீங்களான்னு கேட்டிங்கன்னா, நான் கேட்குற கொஸ்டின் நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்சதாக இருக்கும். ஏன்னா நான் கேட்க போகிறது புறாவை பற்றி மட்டும்தான். இதுக்கு நீங்கள் பதில் காமெடியாக கூட கொடுக்கலாம், இல்லை சீரியஸான ஒரு பதில் கூட கொடுக்கலாம், அது உங்கள் விஷயம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி சொல்கிறது, அசிங்கமான வார்த்தை கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம கமெண்ட் அந்த மாதிரி எதுவுமே பார்க்கல, இதுக்கப்புறமா கூட பார்க்க மாட்டோம். என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் தெரிஞ்சவங்க யாராவது உங்ககிட்ட என்னோட புறா 3 முட்டை வச்சுருக்குது, உனக்கு தெரியுமான்னு கேட்டால், அதுக்கு பதில் உங்களது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிக்க முடியும். இதேமாரி வீடியோ வார வாரம் சண்டே ஆனால் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, லைக் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா, லைக் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். நான் ரெடியாக இருக்கேன் கமெண்ட் படிக்க. நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா கமெண்ட் பண்ண? பாய்.